ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சித்ரலேகா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஓகே, நம்ம ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்லோகம் நீங்க வாசிக்கிறீங்களா மாதாஜி, ஆர் எப்படி பண்றீங்க? If you are interested, you can take it up. வாசிக்கிறேன், பார்க்கிறேன். Okay, no problem. Only slokas வாசிங்க, மிச்சமெல்லாம் நான் பார்த்து. ஓகே, நாம் இன்னைக்கு செக்ஷன் 2, அதாவது 6லிருந்து 11வது ஸ்லோகம் அதை தான் பார்க்க போறோம். நிறைய விளக்க உரைகள் இல்லையா, நிறைய இன்ஃபர்மேஷன். நம்ம நிறைய படிக்க இன்னும் நிறைய வந்துட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும் நமக்கு இல்லையா. இப்போ ராதிகா மாதாஜி சொன்ன மாதிரி 25% நம்ம வந்து அதாவது கேட்பதால் வந்து நமக்கு கிடைக்க பெறுகின்றது. 25% நம்ம வந்து நம்மளுடைய முயற்சியால் அதை புரிந்து கொள்ள முயற்சி செய்கிறோம் இல்லையா. அந்த கடைசி 25% பகவானுடைய கருணை தான். ஸோ அதுக்கு கண்டிப்பா நாம வந்து பகவான்கிட்ட வந்து பிரார்த்தனை செய்ய வேண்டும். குருவிடம் இருந்து ஒரு 25% கேட்டல் என்பதில் 25 நாமளே சொந்த முயற்சியில வந்து படிச்சு புரிஞ்சுக்கிறது, மீண்டும் வந்து பகவானுடைய கருணையால இன்னொரு 25. ஸோ கடைசி 25 தான் நமக்கு வந்து ரொம்பவுமே கஷ்டம் இல்லையா. ஸோ அதை சில சமயத்துல நமக்கு வந்து எல்லாமே தெரிஞ்ச மாதிரி தான் இருக்கும், ஆனா சிலதெல்லாம் நமக்கு தெரியாது. அப்படிப்பட்ட தன்மை வந்து பகவான் நமக்கு உள்ளுக்குள்ள இருந்து அதை புரிந்து கொள்வதற்கான பக்குவத்தை வழங்கணும்ட்டு எப்பவுமே நம்ம பகவான்கிட்ட வந்து வேண்டணும். அது ரொம்ப முக்கியமானது. ஸோ எதையெல்லாம் நாம வந்து தெரிஞ்சுக்கிறோமோ அதெல்லாம் அவருடைய அருளால தான் நம்மளால முழுமையாக புரிந்து கொள்ள முடிகின்றது. அவருடைய அருள் இல்லை என்றால் நமக்கு வந்து அது விளங்காது. ரொம்ப முக்கியமான பாகம் இது. அனைத்துமே இந்த பிரபஞ்சத்தில் நம்ம தெரிஞ்சுக்க போறதே ஏதோ ஒரு சிறிதளவு தான். அதுவும் வந்து முழுமையா தெரிந்து கொள்ளணும்னா அது பகவானுடைய அருள் தான். அதனாலதான் அசோசியேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामाह्यं तदा स्वापदान्तिकं. हे कृष्णा करुण सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. सप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வணக்கங்கள். ஸோ நம்ம இப்போ இந்த சம்மரி இரண்டாவது புருஷோத்தம யோகத்துல வந்து டிரான்ஸ்மைக்ரேஷன், அதாவது ஓர் நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு நம்ம வந்து மாற்றம் பெறுவதுதான் இல்லையா. அதாவது நாம பத்தர்களாக இருந்து ஞானத்தின் தரப்பில் செல்லக்கூடிய தன்மையை பெறுவது. உதாரணத்திற்கு நம்ம சொல்லணும்னா இந்த மாதிரி ஓர் நிலை பக்குவம் அடையும் பொழுது பக்குவமற்ற நிலையிலிருந்து பக்குவம் அடையக்கூடிய நிலைக்கு வந்து செல்வது. ஸோ டிரான்ஸ்மைக்ரேஷன். ஆத்மாவும் வந்து இந்த உடலை விட்டு வேறு ஒரு உடலை தரிப்பதும் வந்து டிரான்ஸ்மைக்ரேஷன் அப்படிங்கிறதும் பெயர் ஆக்சுவலி. ஸோ நம்ம இந்த மரணத்தை ஸ்வீகரித்த பிறகு ஆட்டோமேட்டிக்கலி இந்த உடலை விட்டு சென்று விடுகின்றது ஆத்மா. வேறு ஒரு உடலை எப்பொழுது எங்கே என்பதெல்லாம் பகவான் நம்முடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு வந்து எல்லாம் வந்து எழுதப்பட்டிருக்கு.
அது அப்படியே தானாக நடக்கும் இல்லையா? சோ நான் வாசிங்க மாதாஜி 6th ஸ்லோகம். நா தத் பாஷ்யதே சூர்யோ நா சசாங்கோ நா பாவகः யத் கத்வா நா நிவர்த்தந்தே தத் தாம பரமம் மம. அதாவது பரமம் மம, அதாவது தாம பரமம், பரம் தாமம், அதாவது நித்தியமான ஸ்தலம், பகவான் இருக்கக்கூடிய ஸ்தலம் இல்லையா? சோ அந்த இடத்திற்கு சென்ற பிறகு நாம திரும்பி இங்க வருவது கிடையாது. எனது அந்த பரம வாசஸ்தலம் அதாவது நா தத் பாஷ்யதே சூரியோ நா சசாங்கோ நா பாவகः, அதாவது நா கத்வா நா நிவர்த்தந்தே தத்தாம பரமம், அதாவது நெருப்பினாலேயோ இல்லை சந்திரனாலேயோ சூரியனாலேயோ அல்லது மின்சாரத்தினால், அதாவது ஆர்டிபிஷியலா எந்த செயற்கையான ஒளியினாலும் பகவான் இருக்கக்கூடிய அந்த ஸ்தலம் ஒளி ஊட்டப்படுவது கிடையாது. இயற்கையாலேயே அது பிரகாசமாக இருக்கின்றது இல்லையா? அதற்கு நம்ம ஒன்று நமக்கு புரியணும், பகவானுடைய திருவுடலிலிருந்து ஏற்படக்கூடிய அந்த பிரகாசமே இந்த பிரம்ம ஜோதி இல்லையா? அதுவே அதாவது நித்தியமான பிரகாசம். சோ அந்த ஒளியே ஒரு பெரிய ஒளிதான் நமக்கு இல்லையா? சோ அந்த அவர் இருக்கக்கூடிய ஸ்தலமே அந்த பிரம்ம ஜோதிற்கு அப்பாற்பட்டு இருக்கக்கூடியதுதான். அவர் அந்த ஸ்தலத்தில் தான் இருக்கின்றார். சோ அவருடைய இயற்கை, அந்த ஆன்மீக இயற்கை இயற்கையிலே பிரகாசமாக படைக்கப்பட்டிருக்கின்றது. எப்பொழுதுமே அதற்கு இரவு பகல் எல்லாம் எதுவுமே கிடையாது. எப்பொழுதுமே அதாவது பிரகாசமாக இருக்க காலம் என்பது அங்க இருந்தாலுமே நம்மள மாதிரி இரவு பகல், சூரியன் மறையிறது, சூரியன் உதிக்கிறது, இதெல்லாம் கிடையாது அந்த இடத்துல. எப்பொழுதுமே பிரகாசமாக இருக்கக்கூடிய தன்மை. அதனை அடைபவர்கள் ஒருபொழுதும் இந்த ஜட உலகத்திற்கு திரும்பி வருவது கிடையாது. சோ அது இயற்கை, இந்த ஆன்மீக இயற்கையை பற்றி இந்த இடத்துல ரொம்ப அற்புதமாக பகவான் விளக்குகின்றார். ஒரு நிமிடம் ஃபேன் கொஞ்சம் போட்டு. தாமம் பரமம் மம, ரொம்ப அழகான வார்த்தை. தத்தாமம் அந்த ஸ்தலம் இல்லையா? தாம் என்றால் ஸ்தலம் இல்லையா? பரமம் நித்தியமானது, என்னுடையது. மம என்றால் அங்கே பகவான், அவர்தான் எடுத்துரைக்கின்றார். அதனால அவருடைய ஸ்தலம் நித்தியமானது என்பதை அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. சோ மேலும் அதேதான் இந்த இடத்துலயுமே திருப்பியும் ஒன் ஹூ அட்டைன்ஸ் தட், அந்த அதாவது பரமத்தலத்தை அடைபவர்கள் மீண்டும் இந்த புவி வாழ்க்கைக்கு திரும்பி வருவது கிடையாது. எஸ் சித்ரலேங்க மாதாஜி வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. இருக்காங்களா இல்லையா அவங்க? வாசிக்குவா மாதாஜி? நானு நீங்க வாசிங்க மாதாஜி, வாசிங்க. மமைவாம்சோ ஜீவலோகே ஜீவபூதஸ்நானஹ மம ஷஷ்டானிந்த இந்திரியாணி பிரகிருதி ஸ்தானி கர்ஷதி. அதாவது மமைவாம்சோ ஜீவலோகே ஜீவபூத சனாதன மனஹ சஷ்டான் இந்திரியானியா பிரகிருதி சதானி கர்ஷதி. அதாவது இந்த கட்டுண்ட உலகம், அதாவது பந்தத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த உலகம், பௌதிக உலகம், எதனால் இந்த பந்தம் ஏற்படுகின்றது? இந்த சிருஷ்டியினுடைய 3 குணங்களால் தான் நாம அதாவது அந்த 3 குணங்களுக்குள்ளேயே நம்ம சுத்தின்னு இருக்கோம் இல்லையா? இருக்கும் இந்த ஜீவாத்மாக்கள் எல்லோருமே அதாவது என்னது நித்தியமான அம்சமானவர்கள் இல்லையா? அதாவது பகவானில் இருந்து தோன்றியவர்கள் என்பதை இந்த பதத்திலிருந்து மீண்டும் ஒரு முறை நம்மளால ஊர்ஜிதப்படுத்தப்படுகின்றது இந்த இடத்துல. சோ கட்டுண்ட வாழ்வின் காரணத்தினால், நாம் எல்லாருமே கட்டுண்ட வாழ்வின் காரணத்தினால் மனம் உட்பட 6 புலன்கள், அதாவது இந்த ஞானேந்திரியங்கள் 5, அதோட இந்த மனசு, இந்த ஞானத்தை உபயோகப்படுத்துறது இல்லையா? அந்த கண் இருக்கு, கண் எதை கர்மேந்திரியங்களுக்கும் ஞானேந்திரியங்களுக்கும் வித்தியாசம் நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். கர்மேந்திரியங்கள் டிபெண்டன்ட் சென்சஸ் இல்லையா? இது இண்டிபெண்டன்ட், அதாவது இது தானாகவே செயலாற்றக்கூடிய ஒன்று. ஆனா இந்த புலன்களுடைய உந்துதலாலதான் கர்மேந்திரியங்களும் செயல்பட ஆரம்பிக்கும் இல்லையா? ஆசையை அபிவிருத்தி செய்து கொள்வது, அதற்கேற்றவாறு கர்மேந்திரியங்கள் இயங்கார். சில கர்மேந்திரியங்கள் எல்லாம் தானாகவே இயங்கிக் கொண்டே இருக்கும் இல்லையா? இப்ப நம்ம கழிவு உறுப்புகளும் அதுலதான் வர்றதே.
ஸோ நம்ம வயிற்றுல இருந்து வெளியே தள்ளணும்னா கூட அது வந்து அந்தந்த காலகட்டங்களில் வந்து நடந்து கொண்டு தானே இருக்கும். அதை நம்மளால வந்து கட்டுப்படுத்த முடியாது. அதுதான் கர்மேந்திரியங்கள். ஆனால் இந்த ஞானேந்திரியங்களை வந்து நமக்குள் நம்மளால கட்டுப்படுத்த முடியும் இல்லையா? இதை செயல்படக்கூடிய விதத்துல நம்ம வந்து பக்குவமான முறையில் எடுத்து செல்ல முடியும். ஸோ அதனால்தான் மனசு இந்த ஞானேந்திரியங்கள் இந்த ஆறுமே வந்து எப்பவுமே வந்து ரொம்ப அதாவது பக்குவமான முறையில் வந்து செயலாற்ற வேண்டும். அதுதான் ஒருவருடைய வாழ்க்கையில வந்து உன்னதத்தை கொடுக்கும். அதனால்தான் மனம் உட்பட 6 புலன்கள் தான் இவர்கள் மிகவும் கடினமாக சிரமப்படுகின்றனர் இல்லையா? சோ இந்த ஞானேந்திரியங்கள் 5 கண், காது, நாசி, வாய், கை வந்து அதாவது ஸ்கின் இல்லையா, அதாவது தொடும் உணர்ச்சி, மேலும் இந்த மனம், இந்த 5மே வந்து கடினமான இந்த புலன்களுடைய செயல்களால தான் நம்ம வந்து சுகத்தையும் துக்கத்தையும் அனுபவிக்கின்றோம். இந்த புலன்கள் என்ன செயல்களில் ஈடுபடுகின்றதோ அதனுடைய விளைவுகள் தான் நாம வந்து அனுபவிக்கின்றோம். அதனால்தான் இந்த 6 புலன்களுடைய செயல்களை வந்து நாம வந்து அதை உபயோகப்படுத்தி நாம் ஆற்றக்கூடிய காரியங்களுடைய விளைவுகள் தான் சுக துக்கங்களை வந்து நமக்கு ஏற்படுத்துகின்றன. ஸோ அதற்கேற்றவாறு புத்தியும் நாம வந்து உபயோகப்படுத்துகின்றோம். ஆனால் இவை அனைத்துமே எதனால் இயங்குகின்றது? இந்த இயற்கையினுடைய 3 குணங்களால் இயங்குகின்றது. ஒவ்வொரு ஜீவனுமே இந்த 3 குணங்களோட ஐக்கியப்பட்டவர்கள் தான். ஸோ அதுல இருந்து நம்ம தப்பிக்கவே முடியாது. ஸோ வாட் இஸ் த ஐடென்டிட்டி ஆஃப் எ லிவிங் என்டிட்டி? அதாவது ஒரு அடையாளம், இந்த உயிர்வாழினுடைய அடையாளம் என்ன அப்படின்ற ஒரு கொஸ்டின் இந்த இடத்துல கேள்வி. ஒரிஜினல் பொசிஷன் நாம் எல்லாருமே நித்தியமானவர்கள், பகவானிலிருந்து தோன்றியவர்கள் இல்லையா? பார்ட் அண்ட் பார்சல் எல்லாமே நமக்கு தெரியும் இல்லையா? The living entities belong to Supreme Lord in the spiritual world. நாம் அந்த உலகத்திற்கு செல்லும் பொழுது அவரோடு அங்கே இருக்கக்கூடிய நாம் எல்லாருமே அந்த நிலைக்கு செல்லக்கூடியவர்கள் தான். அந்த உலகத்திற்கு சம்பந்தப்பட்டவர்கள் தான். இந்த ஜீவாத்மாக்கள் எல்லாமே இந்த பிரபஞ்சத்திற்கு சம்பந்தப்பட்டது கிடையாது. அதனால நாம் இங்கிருந்து பக்குவம் அடைந்து நாம் அந்த திருநாட்டை சேர்வது என்பது நம்முடைய தலையாய கடமை. ஏன்னா ஒரு தாய் வந்து தன் பிள்ளைகள் எல்லாமே வெளியில போனாலும் வீட்டுக்கு வந்து சாயந்திரமானா திரும்பி வந்துடணும்னு தான் எதிர்பார்ப்பாங்க இல்லையா? ஸ்கூலுக்கு அனுப்பியிருந்தாலும் அந்த 4 மணிக்கெல்லாம் வீடு வந்து குழந்தை சேர்ந்துடணும், அதுதான் எதிர்பார்ப்பு. அதே போன்ற எதிர்பார்ப்பு தான் பகவானும் நம்ம கிட்ட இல்லையா? அவர் நமக்கு தாயும் தந்தை எல்லாமே அவர் தான். ஸோ நாம் எல்லாருமே அவரிலிருந்து பிரிந்து வந்து இந்த பிரபஞ்சத்தை பார்க்கறதுக்கு விசிட்டுக்காக வந்தோம். ஆனா நம்ம இங்கேயே வந்து சுத்தின்ண்டே இருக்கோம். எப்ப வந்து வீடு சேருவோன்றது தான் பகவானுடைய எதிர்பார்ப்பு. ஸோ கரண்ட் பொசிஷன் தே ஆர் நவ் ஸ்ட்ரகிளிங் ஹார்ட் வித் மைண்ட் அண்ட் சென்சஸ் இல்லையா? இந்த மனசு மற்றும் இந்த ஞானேந்திரியங்களுடைய செயல்களால வந்து நாம சிக்கிக்கொண்டு கடினமாக சிரமப்பட்டுட்டே தான் இருக்கோம். எப்போ நம்ம வந்து இந்த முக்திக்கான இந்த பாதை, அதாவது இந்த பிரபஞ்சத்தினுடைய இருந்து நம்ம விடுதலை அடையக்கூடிய பாதை மார்க்கம் எது என்று புரிந்து கொண்டு நம்முடைய செயல்களை எல்லாம் நாம் அந்த பாதையில் இட்டு செல்லும் பொழுது நாம பக்குவமான மனதை வந்து நமக்கு வந்து ஏற்படுகின்றது. ஸோ அதனால நாம் ஆற்றக்கூடிய அந்த கர்மங்கள் அனைத்துமே நமக்கு வந்து நல் மார்க்கத்தை வந்து வழிவகுக்கின்றது. எதுவரைக்கும் நாம் அந்த பாதையின் தரப்பில் நாம திரும்பி பார்க்கலையோ அது வரைக்கும் நாம வந்து இந்த புவி வாழ்க்கையில திரும்பி வந்துகிட்டே தான் இருக்கணும். எஸ், நெக்ஸ்ட் ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. ஷரீரம் யத் அவாப்னோதி யத் சாப்யுத்க்ராமதீஸ்வரஹ கிருஹித்வைதானி சம்யாதி வாயுர்கந்தான் இவாஷயாத். எஸ், கிருஹித் வைதானி சம்யாதி வாயுர்கந்தான் இவாக்ஷயாத் இல்லையா? காற்று பலமாக வீசும் பொழுது இல்லையா, நமக்கு ஒரு இடத்துல இப்ப வந்து ஏதோ ஒரு ஸ்மெல் வருது. அது நறுமணமாக இருக்கலாம், இல்லை வந்து துர்மணமாக, எந்த ஸ்மெல்லாக இருந்தாலுமே அந்த வாசனை வந்து காற்றடிக்கும் பொழுது கண்டிப்பா அந்த நறுமணத்தையும் அது தாங்கி செல்கின்றது இல்லையா? அதே போலதான் இந்த ஜீவனும் இந்த உலகத்தை விட்டு செல்லும் பொழுது இல்லையா வேறு ஒரு உடலை வந்து அது வந்து ஏற்கின்றது. சோ காற்று நறுமணத்தை தாங்கி செல்வது போல ஜட உலகில் இருக்கும் இந்த உயிர்வாழி, இந்த கட்டுண்ட நிலையில் இந்த உடலோடு ஒட்டின்று இருக்கக்கூடிய இந்த உயிர்வாழி ஓர் உடலில் இருந்து இன்னொரு உடலுக்கு வந்து வாழ்வின் பல்வேறு உணர்வுகளை சுமந்து செல்கின்றான். எவ்வாறு நறுமணத்தை வந்து இந்த காற்று ஏந்து செல்கின்றதோ அதே மாதிரி இந்த ஆத்மா வந்து இந்த பழைய உடல்ல இருக்கும் பொழுது என்னென்ன உணர்வுகள், அதாவது ஆசைகள் இதெல்லாம் வச்சிருந்தானோ, தேக்கி வச்சிருந்தானோ, எதெல்லாம் அடைய முடியலையோ அது அனைத்துமே அந்த உயிர்வாழி வந்து எடுத்து செல்கின்றது. அந்த உணர்வுகளும்
நம்முடைய கர்ம பலனுக்கேற்றவாறு தான் நமக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு உடலை நமக்கு வந்து கிடைக்க பெறுகின்றோம் இல்லையா? ஒருத்தர் ஏன் அவ்வளவு ஹைட்டா இருக்காங்க, ஒருத்தர் ஏன் அவ்வளவு கலரா இருக்காங்க, ஒருத்தர் ஏன் அவ்வளவு கருப்பா இருக்காங்க இல்லையா? சோ ஒரு இதுமே ஒரு சிலர் அங்கஹீனமாக பிறக்கக்கூடிய தன்மை, இது எல்லாமே வந்து இருக்கக்கூடியதுக்கு காரணம் வந்து நம்முடைய கர்ம பலனும் நாம் மரணிக்கும் பொழுது எதெல்லாம் ஆசைகளா வச்சிருந்தோமோ அவை அனைத்தினாலதான் ஒரு குறிப்பிட்ட விதமான கண், காது, இதெல்லாமே முக அமைப்பு, உடல் அமைப்பு எல்லாமே நாம வந்து பெறுகின்றோம். சோ இப்போ இதுல இருந்து நமக்கு வந்து தெரியக்கூடியது என்ன, அதாவது போன ஜென்மத்துல நம்ம வந்து அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஆணாகி இருக்கும் பொழுது பெண் மீது மோகம் கொண்டே இருந்தால் அடுத்த பிறவி கண்டிப்பாக அவர் வந்து பெண்ணாக தான் பிறப்பார். அதாவது நம்ம வந்து இறுதி காலகட்டம் வரைக்குமே நம்ம மரணத்தை ஸ்வீகரிக்கும் பொழுது நாம் எதை வந்து எண்ணுகின்றோமோ அதுவாகவே மாறிவிடும் இல்லையா? பரத மகாராஜாவும் அதே மாதிரிதான் இல்லையா? அவர் வந்து மரணிக்கும் பொழுது அந்த மானை நினைத்து கொண்டே இருந்தார். அவர் எவ்வளவோ தவங்கள், அதாவது ஆஸ்டரிட்டிஸ் எல்லாம் பண்ணியிருந்தார் இல்லையா? அவர் எல்லாம் அவர் செய்திருந்தாலும் மரணிக்கும் பொழுது அவர் யாரை நினைத்திருக்க வேண்டும்? எல்லாம் வல்ல இறைவனை நினைத்திருக்க வேண்டும். அவ்வளவு நற்காரியங்கள் பக்தியில எல்லாம் இருந்த பரத மகாராஜா மரணிக்கும் பொழுது அந்த மானை யார் பார்த்து கொள்வார்கள் என்ற அந்த ஏக்கத்திலேயே அவர் வந்து மரணித்தார். அதனால்தான் அடுத்த பிறவி அவர் வந்து மானாக பிறக்க வேண்டியதாயிற்று. பாகவதத்துல இதை நம்ம பின்னாடி படிப்போம், 5வது 6வது கேண்டோல வரும் இது. அப்ப நாம இதை பத்தி நம்ம கண்டிப்பா படிப்போம். அதனால இந்த மாதிரி நம்ம எந்த நிலையில் இருந்தாலும் நாம வந்து ஒரு சுத்த சத்துவ நிலையிலையோ இல்லை வந்து சத்துவ நிலையிலையோ இருக்கும் பொழுது நாம வந்து ஈர்க்கப்படக்கூடாது. ஏன்னா சக்தி வாய்ந்த ஒரு புலன் வந்து நம்மளை இழுத்துட்டு வந்து கீழே தள்ளிவிடும். அதனால எந்த சமயத்துல நாம சறுக்குவோன்றது நமக்கே தெரியாது. அதனாலதான் எப்பவுமே பக்குவமா அடையறதுக்கு வந்து அதற்கான முயற்சிகள் வந்து நாம கண்டினியூஸா தான் செய்யணும். ஒரு நாள் செய்துட்டு விடக்கூடாது. எப்படி பாடி எக்ஸசைஸ், யோகா, வாக்கிங் இதெல்லாம் வந்து நாம அன்றாடம் செய்ய வேண்டியதுதான் இல்லையா? அதை வந்து நம்ம விட்டுட்டோம்னா, ஜிம்முக்கு போயிட்டே இருக்கிறவங்க விட்டுட்டாங்கன்னாக்க மறுபடியும் குண்டாயிடுவாங்க. அந்த மாதிரிதான் சேம் திங் நம்மளும் வந்து இந்த பக்தி பாதையில நம்ம வந்து அன்றாடம் செய்யக்கூடிய செயல்களை நாம அன்றாடம் செய்யாமல் விட்டுட்டோம்னாக்கா நம்முடைய அந்த பார்த்து பக்தி மார்க்கத்துல நமக்கு இருந்த அந்த பற்றுதல் வந்து குறைய ஆரம்பித்து விடும். மீண்டும் பற்றுதல் இங்கே குறைய ஆரம்பித்தா நம்ம பௌதிகத்தின் தரப்பில் நாம ஈர்க்கப்பட்டு விடுவோம். அப்போ நாம செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்துமே எப்படிப்பட்டதா இருக்கும்? அதாவது பாவங்கள் நிறைந்த காரியங்கள் தான் செய்வோம். எப்போ பௌதிகத்தின் தரப்பில் செல்கின்றோமோ அப்போ நமக்கு எதிர்பார்ப்புகளும் உண்டு. அந்த செயல்களால் நாம் ஆற்றக்கூடிய கர்மங்களுடைய பலன்களையும் நாம் அனுபவிக்க வேண்டும் இல்லையா? அதனாலதான் பக்தி பாதை எப்பவுமே நம்ம வந்து நழுவ விடக்கூடாது. சோ மற்றொரு உடலுக்கு வாழ்வின் பல்வேறு உணர்வுகளை வந்து இந்த உயிர் வாழி வந்து சுமந்து செல்கின்றான். இவ்வாறு ஒரு வகையான உடலை பெற்று இல்லையா, ஒரு குறிப்பிட்ட விதமான உடலை அந்த உயிர் வாழி பெறுகின்றான். பின்னர் மீண்டும் வேறொரு உடலை ஏற்பதற்காக இதனையும் அவன் கைவிடுகின்றான் இல்லையா? சோ புனரப்பி மரணம், புனரப்பி ஜனனம், இது நடந்துட்டே இருக்கும். இது நம்ம கையில கிடையாது. நாம் ஆற்றிருக்கக்கூடிய கர்ம பலன்களுக்கு ஏற்றவாறு இது வந்து நிகழ்ந்து கொண்டே இருக்கும். ப்ராசஸ் ஆஃப் டிரான்ஸ்மைக்ரேஷன் இல்லையா? ஒன்றிலிருந்து இன்னொன்றுக்கு மாற்றம், அதை பத்தி தான் இந்த இடத்துல பார்க்கின்றோம். So is explained the living entity acquires a material mind and carries different conception of life from one body to the next இல்லையா? அதாவது நாம வந்து மனது, பௌதீக மனது தான் நம்ம வச்சிருக்கோம். ஆனா அதை நம்ம ஆன்மீகத்தின் தரப்பில் நாம மனைமாற்றி கொள்ள வேண்டும். எதுவரைக்கும் நாம பௌதீகத்தில் இருக்கின்றோமோ அது வரைக்கும் நமக்கு ஆசை உண்டு இல்லையா? பேராசை உண்டு, பொறாமை உண்டு இல்லையா? சோ காமம் உண்டு. எல்லாமே நம்ம கிட்ட தேவையற்ற கலங்கங்கள் எல்லாமே நம்ம கிட்ட வந்து அக்யூமுலேட், இந்த ஹிருதயத்துல வந்து அக்யூமுலேட். அதற்கேற்றவாறு நாம குணாதிசயமும் வந்து அதாவது ரஜோ குணமோ இல்ல தாம்சி குணத்திலயோ நாம வந்து ஐக்கியமாகி விடுவோம். அதனால நாம் ஆற்றிருக்கக்கூடிய கர்மங்களுடைய பலன்களை நாம தான் அனுபவிக்கணும் இல்லையா? சோ அனலஜ் as the air carries the aroma இல்லையா? எவ்வாறு காற்று நறுமணத்தை சுமந்து செல்கின்றதோ அதே மாதிரி இந்த உயிர் வாழி இந்த உடலை விட்டு செல்லும் பொழுது, இந்த உடலில் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது என்ன உணர்வுகளை எல்லாம் அவன் தாங்கி இருந்தானோ இல்லையா, அதை அனைத்தையுமே அவன் அப்படியே தாங்கி செல்வான். அதனாலதான் எதையுமே பார்த்து நாம மோகம் கொள்ளக்கூடாது. தேவையே இல்லை இந்த பௌதிகத்தின் தரப்பில் நமக்கு இருக்கக்கூடிய ஈடுபாடு இல்லையா? அப்படின்னா ஈர்ப்பு, அதை கண்டு நம்ம வந்து ஈர்க்கப்படவே கூடாது. எஸ், இதெல்லாம் எல்லாருமே சகஜமா நம்ம வந்து அதாவது காணக்கூடியவன்று. ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தவங்க நிறைய செலவு பண்றாங்க இல்லையா? நிறைய காசு நம்ம கண்ணு முன்னாடியே செலவு பண்ணும் பொழுது நம்ம கிட்ட அவ்வளவு கிடையாது. we don't have that much money.
ஆனாலும் வந்து நம்ம கிட்ட அருட்செல்வம் இருக்கலாம் இல்லையா? பொருட்செல்வம் இல்லை என்றாலும் அருட்செல்வம் பகவான் நமக்கு கொடுத்திருப்பார். அதை கொண்டு நாம பெருமிதம் கொள்ள வேண்டும் இல்லையா? எவ்வாறு வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து ஐ திங்க் ஒன் ஆஃப் த அவர் என்னது அந்த கப்ஸ் எல்லாம் பண்ணி விற்பார் இல்லையா? அவர் பேர் என்ன மறந்துட்டேன், அந்த டிவோட்டி பேர். ஸோ அவர் வந்து இந்த இலையில வந்து கப்பு பண்ணி வித்து அதுல 50% லாபத்தை வந்து பகவானின் திருப்பணிக்கு உபயோகப்படுத்துவாராம். ஸோ அப்ப சைத்தன்ய மகாபிரபு வந்து அவரோட உரையாடல், எனக்கு தெரியும் நீ வந்து அதாவது அநியாயத்திற்கு நீ வந்து நிறைய சேர்த்து வச்சிருக்க அப்படின்னா, அங்க சைத்தன்ய மகாபிரபு எதை பற்றி சொல்கின்றார்? பகவானின் பக்தியை வந்து அவர் நிறைய சேவிச்சு வச்சிருக்காருன்னு அர்த்தம். ஸோ காசை வந்து அவர் நிறைய சேவித்து வைக்கவில்லை. ஸோ அவர் சேர்த்து வைத்தது எல்லாமே வந்து பக்தி தான். ஸோ அவருக்கு இருந்த தூய பக்தி தான் வந்து மேன்மையாக அவர் கருதினார். ஸோ அதனாலதான் அவங்களுக்கு 2 பேருக்குள்ள நடக்கக்கூடிய உரையாடலை நம்ம ராதிகா மாதாஜி டியூஸ்டே காலையில வந்து எடுத்தாங்க இல்லையா? ஆனால் அங்க சொல்லக்கூடிய இருவருமே தவறு இழைக்கவில்லை. அதாவது அந்த கப்ஸ் வித்தரும் வந்து தவறு, அவர் தூய பக்தர் இல்லையா? அவர்கிட்டயே கப்பு வாங்கணும்னு நினைச்சார் யாரு? சைத்தன்ய மகாபிரபு. சோ அந்த மாதிரி தூய பக்தரை வந்து பகவான் தேடி கொண்டு வந்து அடையாளம் கண்டுபிடிப்பார். சோ நாம பகவானை தேடி போக வேண்டியதே கிடையாது. பகவானின் திருவுருவத்தை பார்க்கணும்னு நம்ம ஆசைப்பட வேண்டியது கூட கிடையாது. சோ நாம பக்தி செய்ய செய்ய அவரே நம்ம ஹிருதயத்துல வந்து உட்கார்ந்துருவார். So he will be always attracted towards இல்லையா? பக்தி சேவையை வந்து பகவானையும் வந்து ஈர்க்குமாம். அதனால அவரே வந்து நின்னுடுவார். அந்த மாதிரி நம்முடைய பக்தி சேவை தான் வந்து நமக்கு மேன்மையான பாதையை கொடுக்கும். சோ அப்ப நம்முடைய உணர்வுகள் எல்லாமே பக்குவம் அடைந்திருக்கும் இல்லையா? அப்ப நம்முடைய மரணம் என்பது ஏற்படும் பொழுது நமக்கு எந்த எதிர்பார்ப்புமே கிடையாது. எதிர்பார்ப்பெல்லாம் பகவானுடைய திரு பாதங்களை சேரணும்னு தான் இருக்கும் இல்லையா? அதுதான் அது அந்த ஒரு நிலைதான் நம்ம மனசுல இருக்கும். அப்போ கண்டிப்பா அந்த உயிர் வாழி வந்து பகவானுடைய திருநாட்டை அடைகின்றார். மோட்சம் என்பதை பகவான் வந்து நிறைய கொடுத்துருவார். ஆனா பிரேம பக்தியை மட்டும் அவர் வந்து ரொம்பவுமே டெஸ்ட் பண்ணி தான் கொடுப்பார். சோ அது நம்ம கையில கிடையாது. மேலும் இந்த இடத்துல 9வது ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. ஸ்ரோத்ரம் சசூக சபர்ஷனம் ச ரசனம் கிராணம் ஏவ ச அதிஷ்டாய மனசாயம் விஷாயான் உபசேவதே. அதாவது ஸ்ரோத்ரம் சக்ஷு அதாவது சக்ஷு என்றால் அதாவது பார்வை. ஓகே, ஸ்பர்ஷம் தொடுதல் இல்லையா? ரசனம் கிராணம் ஏவச்ச அதிஷ்டாய மனசாயம் விஷயான் உபசேவதே. அதாவது இவ்வாறு வேறு ஒரு ஸ்தூலம், அதாவது இப்ப நாம இந்த ஸ்தூல உடலை விட்டு இன்னொரு ஸ்தூல உடலை நாம ஏற்கும் இல்லையா? ஸ்தூல உடலை பெறும் உயிர் வாழி மனதை மையமாக கொண்டுள்ள ஒரு குறிப்பிட்ட விதமான கண், காது, நாக்கு இல்லையா, தொடுபுலன் ஆகியவற்றை அடைகின்றான் இல்லையா? இந்த மனது எப்படிப்பட்டது, எந்த குணாதிசயத்தோடு சேர்ந்ததோ அதற்கேற்ற ஒரு உடலை வந்து அந்த உயிர் வாழி வந்து பெறுகின்றான். இதன் மூலம் குறிப்பிட்ட புலனின்ப விஷயங்களை அவன் அனுபவிக்கின்றான். எல்லாருக்குமே வந்து அதாவது கிராட்டிபிகேஷன் உண்டு. ஆனா அது எந்த தரப்பில இருக்கணும்னாக்கா பௌதிக புலன்களிலா இல்லை ஆன்மீகத்தின் தரப்பிலா என்பது அந்த அதாவது மனதனுடைய நிலை கொண்டுதான் நம்ம வந்து சொல்ல முடியும். சோ மனது வந்து பகவானின் தரப்பில் பக்திக்கு செல்லுமாயின் கண்டிப்பாக பகவானை பற்றி தான் அந்த உயிர் வாழி அதிகமான சமயத்துல வந்து ஆலோசிப்பார்கள் இல்லையா? அப்ப அவருடைய செயல்கள் எல்லாமே வந்து அதாவது தெய்வீகமாக வந்து மாறும். அவர்களுடைய முகத்திலே ஒரு தேஜஸ் நம்மளால பார்க்க முடியும் இல்லையா? சோ அவர் எந்த கலரா இருந்தாலும் சரி அந்த தேஜஸ் வந்து ஈஸியா வந்து அட்ராக்ட் ஆகும். ஸோ அதனால குருமார்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா யூ வில் ஃபீல் அந்த தெய்வீக தன்மையை பார்த்து நாம வந்து அவங்களுக்கு இன்னும் சேவகம் பண்ணணும்னு நினைப்போம். இதெல்லாமே இதற்கான காரணங்கள் எதுன்னா அவங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே தூய்மையாக இருக்கிறதுனாலதான். சோ தூய்மை என்பது மிக மிக முக்கியமான ஒரு பண்பு இல்லையா? அது அதாவது மனதோட வந்து அதாவது இருக்கக்கூடிய ஒன்று. மனதை இயக்க வல்லது. இந்த மனசு வந்து நம்முடைய எண்ண ஓட்டங்களை வந்து இட்டு செல்லும் இல்லையா? சோ மனதை மையமாக கொண்டுள்ள நம்முடைய உணர்வுகள் எல்லாமே ஒரு குறிப்பிட்ட விதமான கிரகணாம் அதாவது நாசி இல்லையா? அடுத்து ஸ்ரோத்ரம் அதாவது காது, சக்ஷுஷு என்பது கண்ணு, அடுத்து ஸ்பர்ஷனம் என்பது ஸ்பர்ஷம் அதாவது தொடுறது இல்லையா? ரசனம் அப்படின்னா டங் அதாவது நாக்கு, நாக்கால நம்ம பேசவும் முடியும். அதாவது நம்முடைய ருசிக்கக்கூடிய தன்மை
சில பேருக்கு வந்து கசப்பா இருக்கிறது பிடிக்கும், சில பேருக்கு வந்து அதாவது மிகவும் காரம், இந்த மாதிரி இருக்கக்கூடிய தன்மை இருக்கிறவங்க வந்து ரஜோகுணத்தை சேர்ந்தவர்கள். அதே மாதிரி சத்துவகுணத்துல இருப்பவர்கள் வந்து ஒரு மாதிரி ஜூசியா மிதமான ஒரு காரம், இந்த மாதிரி எதையுமே வந்து ஒரு லிக்விட் அதாவது செமி ஃப்ளூயிட் அந்த மாதிரி நிலையில சாப்பிடுவாங்க. அவங்க வந்து ரொம்பவுமே வந்து மிதமான உணவு. அவங்களுடைய தன்மை இந்த நாக்கினுடைய சுவையும் அதற்கேற்றவாறு அமைந்து விடும் இல்லையா? சோ கண்களும் வந்து எதை பார்க்கின்றது என்பது அவங்களுடைய குணாதிசயத்துக்கு, எதை வந்து ரொம்ப மேன்மையா எதன் தரப்பில் நாம் ஈர்க்கப்படுகின்றோம் இந்த பார்வை அப்படிங்கிறதும் நம்முடைய குணாதிசயம். இந்த குணாதிசயம் தான் இந்த மனதை வந்து இயக்குகின்றது. இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ், நெக்ஸ்ட் 10வது ஸ்லோகம் வாசிங்க மாதா. உத்கிராமந்தம் ஸ்திதீதம் வாபி புஞ்ஞானம் வா குணான்விதம் விமூடானு பஷ்யந்தி பஷ்யந்தி ஞான சக்ஷுஷஹ. எஸ், பஷ்யந்தி ஞான சக்ஷுஷ. ஞான கண்களால் வந்து இதை வந்து ஒருத்தரால புரிந்து கொள்ள முடியும். ஆனால் முட்டாள்களாக அஜ்ஞானத்தில் இருப்பவர்களுக்கு இது கண்டிப்பாக புரியாது. அதாவது ஞான சக்ஷுஷு பெறும் பொழுது நமக்கு உள்ளதை உள்ளபடி வந்து புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவம் என்பது ஏற்படும் இல்லையா? உயிர்வாழி இந்த உடலை எவ்வாறு விடுகின்றான், வேறு ஒரு உடலை எவ்வாறு தரிக்கின்றான், அதற்கு இடைப்பட்ட அந்த ப்ராசஸ் எல்லாம் என்ன, டிரான்ஸ்மைக்ரேஷன், இதை பத்தி எல்லாமே ஞானத்தில் இருப்பவர்களால வந்து பூர்ணமாக உணர முடியும் இல்லையா? சோ உயிர்வாழி எவ்வாறு தனது உடலை கைவிடுகின்றான் என்பதையோ, இந்த இயற்கை குணங்களின் மயக்கத்தின் கீழ் எத்தகு உடலை அவன் அனுபவித்துக் கொண்டுள்ளான் என்பதையோ புரிந்து கொள்ள முடியாது முட்டாள்களால இல்லையா? அதாவது அஜ்ஞானத்தில் இருப்பவர்களால் இதை வந்து கண்டிப்பாக புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் ஞானதளத்தில் இருப்பவர்களால் வந்து கண்டிப்பாக புரிந்து கொள்ள முடியும். நாம் ஒரு குறிப்பிட்ட உடலை ஏற்றிருக்கின்றோம் இல்லையா? எல்லாருக்குமே பகவான் ஒரு உடல் கொடுத்திருக்கார். இந்த உடல் அதற்கேற்ற கண்கள் எல்லாமே கொடுத்திருக்கார். ஆனா எதற்கு நமக்கு பகவான் இந்த மாதிரி எல்லாம் கொடுத்திருக்கார் அப்படிங்கறது வந்து உணர்றது எல்லாமே நம்ம வந்து ஞானத்தின் தரப்பில் இருந்துதான் நம்மளால பார்க்க முடியும். முட்டாள்தனமா இருக்கக்கூடிய அஜ்ஞானத்தில் இருக்கும்போது நமக்கு அதனுடைய விவரங்கள் எல்லாமே எதுவுமே புரியாது. சோ உயிர்வாழி எவ்வாறு தனது உடலை கைவிடுகின்றான், சோ இந்த பிரபஞ்சத்தை விட்டு செல்லும் பொழுது அவனுடைய ஸ்தூலம் சூக்ஷ்மம் இரண்டுமே இணைந்துதான், ஸ்தூலம் வந்து விட்டுட்டு சூக்ஷ்மம் மற்றும் அந்த ஆன்மீகமா இருக்கக்கூடிய அதாவது ஆத்மா, இவை இரண்டும் வந்து இந்த உடலை விட்டு செல்லும், ஒட்டின்றே இருக்கும். அது வந்து எப்ப அந்த சூக்ஷ்மமும் விடும்னாக்கா நமக்கு விடுதலை எனக்கூடிய மார்க்கம் வரும் பொழுது மட்டும்தான் நமக்கு வெறுமனே ஆத்மா செல்லுமே வழிய அது வரைக்குமே வந்து சூக்ஷ்ம உடல் வந்து அந்த ஆன்மாவோடையே ஒட்டின்று இருக்கும். இதை வந்து ஒரு ஞானத்தின் தரப்பில் இருப்பவர்களுக்கு புரிந்து கொள்ள முடியும். ஆனால் நார்மலா இருக்கக்கூடிய மனுஷருக்கு அதை புரிந்து கொள்ள முடியாது. இயற்கை குணங்களின் மயக்கத்தின் கீழ் இந்த உயிர்வாழி எப்பொழுதுமே இந்த இயற்கையினுடைய குணங்களுக்கு கீழே தான் நம்ம வந்து செயல்பட்டு கொண்டே இருக்கின்றோம். சோ அந்த செயல்பாடுடைய விளைவுகளால ஒரு குறிப்பிட்ட அதாவது உடலை வந்து நாம் ஏற்பதற்கு நாம தயாராகின்றோம் இல்லையா? அனுபவித்து கொண்டு இருக்கின்றோம். மேலும் நாம் ஆற்றக்கூடிய இந்த கர்ம பலனால் நாம வேறு ஒரு உடலும் வந்து அதற்கேற்றவாறுதான் அமைய பெறுகின்றது. ஆனால் யாருடைய கண்கள் ஞானத்தில் பயிற்சி பெற்றுள்ளதோ, பஷ்யந்தி ஞான சக்ஷுஷு, அதாவது விமூடா அப்படின்னு சொல்லியாச்சு. அதாவது நானும் பஷ்யந்தி ஞான சக்ஷுஷா இல்லையா? யாருடைய கண்கள் ஞானத்தில் வந்து பயிற்சி பெற்றுள்ளதோ அவரால் இவை அனைத்தையுமே காண முடியும். அதாவது உள்ளதை உள்ளபடி காணக்கூடிய அந்த தன்மை வந்து அந்த அப்படிப்பட்ட உயிர் வாழைக்கு உண்டு. எஸ், வாசிங்க மாதாஜி. ததந்தோ யோகினஸ்சைனம் பஷ்யந்த்யாத்மன்யவஸ்திதம் யதந்தோப்யக்ருதாத்மானோ நைனம் பஷ்யந்த்யசேதஸஹ. எஸ், அதாவது தன்னுணர்வில் நிலை பெற்று, அதாவது தான் யார் என்று உணர, தான் ஒரு ஆத்மா என்று நினைத்து அந்த தன்னிலையே வந்து நிறைவு பெறக்கூடிய அந்த ஆத்ம ரூபத்தை காணக்கூடிய தன்மையை பெறக்கூடிய ஒரு உயிர் வாழி முயற்சி செய்யும் ஆன்மீகவாதிகள், இப்படிப்பட்ட உயிர் வாழிகள் இவற்றையெல்லாம் தெளிவாக காண முடியும் இல்லையா? ஆத்ம ரூபத்தையே காணக்கூடிய ஒரு நிலையை பெறுபவர்கள் உள்ளதை உள்ளபடி தன்னை சுற்றி என்ன நடக்கின்றது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து அவங்களால காண முடியும், புரிந்து கொள்ளவும் முடியும். ஆனால் அப்படிப்பட்ட வளர்ச்சி பெறாத மனமுடையவர்களும் தன்னுணர்வில் நிலை பெறாதவர்களும் முயற்சி செய்தால் கூட என்ன நடக்கின்றது என்பதை அவங்களால புரிந்து கொள்ள முடியாது, கண்டிப்பா முடியாது. இதை நீங்க வந்து இதெல்லாம் தெரிஞ்சின்ற பிறகு இதை பத்தி நீங்க இன்னும் படிக்க அப்ப நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுடைய செயலாற்றக்கூடிய அந்த தன்மையை நம்ம பார்க்கும் பொழுது நம்ம அவங்கள பத்தி நம்ம அனலைஸ் பண்ண வேண்டாம். ஆனா
நம்ம கண்ணு முன்னாடியே நடக்கும் பொழுது அவர்கள் இந்த நிலையில் இருந்து கொண்டு செயல்படுகின்றார்கள் என்பதை வந்து நம்ம யதார்த்தமாக நம்மளால புரிந்து கொள்ள முடியும் இல்லையா? யாரையுமே நம்ம ஜட்ஜ் பண்ண வேண்டியதே இல்லை. ஆனா ஜட்ஜ்மெண்டலா வந்து இருக்காம, ஆனா நம்ம கண்ணு முன்னாடி நடக்கிறத வந்து உள்ளதை உள்ளபடி உணரக்கூடிய பக்குவம் நமக்கு வரும். எப்ப வரும்? நம்முடைய பக்தி பாதையில நாம வந்து திளைக்கும் பொழுது பகவான் நமக்கு வந்து அதை உணரக்கூடிய அந்த சக்தியை வந்து கொடுக்கின்றார். உள்ளுக்குள்ள இருந்தே அந்த ஞானத்தை நமக்கு வழங்குகின்றார். So what is the cure for this ignorance? So இப்படிப்பட்ட அறியாமை எனக்கூடிய அந்த வியாதியிலிருந்து நாம் எவ்வாறு வந்து விடுதலை அடைகிறது, எவ்வாறு இருந்து அதிலிருந்து குணமடைய முடியும்? நாம கிருஷ்ணா சேஸ் நாலேஜ், ஞானத்தை நாம கண்டிப்பாக தேட வேண்டும். ஞானத்தை பற்றி வந்து அதாவது ஞானத்தை அபிவிருத்தி செய்து கொள்ளக்கூடிய மார்க்கம் எது, அதை நாம கண்டிப்பாக புரிந்து கொள்ள வேண்டும். Those who are trained can see all this clearly இல்லையா? Because their minds are clarified by yoga practice and thus situated in self realization இல்லையா? So யோக நிலையில் வந்து நிலை பெறுபவர்கள் இல்லையா? ஸோ மனது எல்லாமே தூய்மை அடைந்திருக்கும். அவர்கள் ஆல்ரெடி வந்து ஆழ்நிலையான அந்த ஆத்ம ரூபத்தை உணரக்கூடிய நிலையில இருப்பாங்க. ஸோ they can be trained. trained can all see. எல்லாத்தையுமே அவங்களால அதை பார்க்க முடியும். ஆனால் யாருடைய மனது வந்து அத்தகைய பக்குவ நிலையை அடையவில்லையோ அவர்களால வந்து இதை வந்து அவர்கள் வந்து முயற்சி செய்தா கூட அதை வந்து அவர்களால புரிந்து கொள்ள முடியாது. பக்தி யோகிஸ் ஆர் த ஆக்சுவல் யோகிஸ் இல்லையா? பக்தி யோகத்துல வந்து நம்ம வந்து புலன்கள் இதெல்லாம் பக்குவம் அடையணும்ன்றத பத்தி நம்ம யோசிக்க மாட்டோம். வெறுமனே பக்தி செயல்ல மட்டும் நம்ம ஈடுபடணும். தானாகவே புலன்கள் மனது எல்லாமே பக்குவம் அடையும். ஆட்டோமேட்டிக்லி அது நடக்கும். அதனால நம்ம ஃபோக்கஸ் பண்ணி இதை பக்குவப்படுத்தணும் அதை பக்குவப்படுத்தணும்னு எல்லாம் கிடையாது. கேவல பக்தியை செலுத்தினாலே நம்மிடம் இருக்கக்கூடிய கலங்கங்கள் எல்லாம் தானாகவே விலகிவிடும் இல்லையா? சோ தான் யார் என்பதையும் உணர, தனக்கும் பகவானுக்கு இருக்கக்கூடிய சம்பந்தம் என்ன, இதை பற்றியெல்லாம் வந்து நன்னா புரிஞ்சுக்கக்கூடிய அந்த அந்த நிலை வந்து அந்த உயிர்வாழ் பக்தியில இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அது தெரிய வரும். மேலும் பகவான் தான் வந்து அனைத்தையுமே வந்து அதாவது பராமரிப்பவர் என்பதை நாம தெரிந்து கொள்ள வேண்டும். எஸ், 12 ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. யத் ஆதித்ய கதம் தேஜோ ஜகத் பாஷ்ய தேஹிலம் யத் சந்திரமசி யத் சாக்னௌ தத் தேஜோ வித்தி மாமஹம். எஸ், அதாவது இந்த உலகம் முழுவதிலும் இருளை விளக்குகின்ற சூரியனுடைய பிரகாசம் பகவானிலிருந்து தான் தோன்றி, சந்திரனுடைய ஒளியும் பகவானிலிருந்து தான் தோன்றி, நெருப்பினுடைய பிரகாசம் கூட வந்து பகவானிலிருந்தே வருகின்றது என்று இந்த பதத்துல ஆதித்ய கதம் தேஜோ, தேஜா என்றால் பிரகாசம், தேஜஸ் அப்படின்னாக்கா, ஆதித்யா என்றால் சூரியனை குறிக்கின்ற, ஜெகத் பாஷ்யதே இந்த அகிலம், இந்த பிரபஞ்சம் முழுவதுமே வந்து வியாபித்திருக்கக்கூடிய அந்த சூரியனுடைய பிரகாசமும் என்னிலிருந்தே, சந்திரமசி அப்படின்னா அது சந்திரனை குறிக்கிறது. எஸ் சாக்ஷௌ, எஸ் சாக்னௌ தத் தேஜோ வித்தி மாமகம், அதாவது மேலும் நெருப்பினுடைய எதுவும் வந்து அவரிடமிருந்து தான் வந்து வருகின்றது என்பதை இந்த பதத்திலிருந்து நாம தெரிந்து கொள்கின்றோம். எஸ், 13வது ஸ்லோகம். காம் ஆவிஷ்ய ச பூதானி தாரயாம்யஹம் ஓஜசா புஷ்ணாமி சௌஷதி சர்வாஹ சோமோ பூத்வா ரசாத்மஹ. எஸ், அதாவது பகவான் ஒவ்வொரு கிரகத்திற்குள்ளும் நான் ஒவ்வொரு கிரகத்திற்குள்ளும் நுழைகின்றேன் இல்லையா? கர்ப்போத கஷாய விஷ்ணுவாக அவர் ஒரு அண்டத்திற்குள் நுழைகின்றார். மேலும் ஸ்ரீரோத கஷாய விஷ்ணுவாக அனைத்து உயிர்வாழிகளிலுமே இருக்கின்றார் இல்லையா? அவர் இல்லாமல் இடம் எதுவுமே கிடையாது. எல்லா கிரகங்களுக்குள்ளேயுமே வந்து பகவான் நுழைகின்றார். எனது சக்தியால் தான் அவை பாதையில் நிலை பெற்றுள்ளன இல்லையா? நவ கிரகங்கள் என்று சொல்கின்றோம். சோ அனைத்துமே சூரியனை சுற்றி அந்தந்த வட்டத்திற்குள்ளதான் வந்து இயங்குகின்றது இல்லையா? தன்னையே சுற்றி கொண்டு சூரியனையும் அது சுற்றி கொண்டே இருக்கின்றது. அதெல்லாம் ஒரே ஒரு நிலையில் இருக்கக்கூடிய தன்மை யாரால் என்றால் எல்லாம் வல்ல இறைவனால தான் அந்த நிலையில் இருந்து கொண்டு அவை இயங்கிக் கொண்டிருக்கின்றன. நான் சந்திரனாகி இல்லையா, அதாவது தாவரங்களுக்கு வந்து வாழ்வு ரசத்தை வழங்க, சந்திர ஒளி வந்து அதாவது வாழ்வு ரசத்தை, அதாவது லைஃப் ஜூஸ், நம்ம அதாவது நம்ம சாப்பிடக்கூடிய அந்த உணவுல வந்து வாழ்வு ரசம் உண்டு. அதனால்தான் நம்ம அநேகமா அந்த காய்கறிகள் எல்லாம் நிறைய நாள் வந்து ஃப்ரிட்ஜ்ல வைக்கவே கூடாது. ஸோ வாங்கிட்டு வந்தோமா, அதாவது இன்னைக்கு நாளைக்கு 1 or 2 days அதுக்கு மேல வைக்க கூடாது. ஏன்னா அந்த உயிர் சத்து என்பது அந்த காய்கறிகள் எல்லாம் உண்டு. அதை நம்ம ஃப்ரிட்ஜ்ல போட்டோம்னா அது எல்லாமே வந்து
அதனுடைய வாழ்வு என்பது, அதாவது அதனுடைய குவாலிட்டி எல்லாமே கம்மியாயிடும் ஆக்சுவலி. அதனால உயிர் சத்துக்கள் நிறைந்ததுதான் அந்த காய்கறிகள். அதனாலதான் நம்ம வந்து சாத்வீக உணவை நாம ஏற்க வேண்டும், பிரசாதமாக மாற்றி. ஏன்னா அதுக்குள்ளேயும் ஒரு ஜீவன் இருக்கின்றது. அந்த ஜீவனை வந்து நாம கண்டிப்பா அதை வந்து குக் பண்ணும்போது அந்த ஜீவனம் இருக்கிறது இல்லை இல்லையா? அந்த மாதிரி நிலைய பண்றதுனால தான் அதை பிரசாதமாக மாற்றி அந்த சிறு கான்சியஸ்னஸ், அதாவது தாவரங்களுக்கு வந்து குறைவான உணர்வு தான். அதனால்தான் அது வந்து நம்ம வந்து வெட்டினா கூட அது வந்து வளர்ந்துட்டே இருக்கக்கூடிய தன்மை இல்லையா? அந்த குறைவான அந்த உணர்வை வந்து நம்ம வந்து அதனால ஏற்படக்கூடிய அந்த பாவத்தையும் நாம் தவிர்க்கணும்ன்றது மிக மிக முக்கியமான ஒரு பாகம். அதனால்தான் நாம எந்த சமையல் செய்தாலுமே அதை பகவானுக்கு நிவேதனமாக படைத்து விட்டு இல்லையா, ஃப்ரூட்ஸ் எதுவா இருந்தாலுமே அவருக்கு படைத்து விட்டு நாம வந்து சாப்பிடும் பொழுது அந்த சிறிய பாவத்திலிருந்து நாம வந்து விலக்கப்படுகின்றோம். இல்லை என்றால் நாம பாவத்தையும் சேர்த்துதான் உண்கின்றோம். எதற்கு பிரசாதம் பிரசாதம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? பிரசாதம் எதற்கு? பகவான் வந்து பிரசாதம் கேட்கின்றாரா? கண்டிப்பா இல்லை. நம்முடைய நன்மைக்காக தான் நாம அதை செய்யறோம் இல்லையா? சோ பாவத்தை செய்யாம இருக்கணும் இல்ல நாம, அதற்கான வழிமார்க்கங்கள் தான் வேதங்கள்ல வந்து இவ்வாறு வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கின்றது. சோ பகவான் நீங்க ஒரு கிளாஸ் நீர் வச்சா கூட அவர் எடுத்துக்குவார். அவருக்கு அதே போறோம். பத்திரம் புஷ்பம் பழம் தோயும் இல்லையா? ஒரு இலையோ பழமோ பூவோ நீரோ வச்சாலே எனக்கு போரும் தான் சொல்றார் பகவான். நம்ம நிறைய படைச்சு இடிச்சு இல்லை, அதாவது நிறைய சமையல் பண்ணி பகவானுக்கு வந்து கொடுக்கணும்னு அவசியம் கூட கிடையாது. ஆனா நாம சாப்பிடணும். நம்முடைய சுய புலன் திருப்திக்காக தான் நம்ம அவ்வளவு வெரைட்டிஸ் பண்றோம் இல்லையா? பக்தி கொண்டு செய்வது அது வேறு. ஆனால் 99% இருக்கிறது எல்லாமே இந்த ஞானத்தை புரிந்து நாம வந்து செய்யறது கிடையாது. சோ எதையுமே பகவானுக்காக செய்து வைத்து நாம வந்து அதை ஸ்வீகரிக்கணும்னு நினைக்கிறது வந்து மிக மிக உத்தமமான ஒரு சுபாவம். ஆனா அதுல நன்மை நமக்கு தான் இல்லையா? பாவங்களிலிருந்து நாம விடுபடுகின்றோம். இல்லை என்றால் பாவத்தையும் சேர்த்துதான் நாம உண்கின்றோம் என்று அர்த்தம். எஸ், 14th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. अगं वैश्वानरो भूत्वा प्राणिनां देगम् आश्रितः प्राणापानसमायुक्तः पचाम्यन्नं चतुर्विधम्. எஸ், அதாவது அகம் வைஷ்ணவானரோ பிராணாபான சமாயுக்த பஷாம் எண்ணம் சதுர்விதம். 4 விதமான உணவு வகைகள். நம்ம இதுல கூட அந்த பாடல்ல இல்லையா, காலையில குரு அஷ்டகத்துல பாடுவோம் இல்லையா, சதாசி விக்கிரஹாரா, அதை பாடிட்ட பிறகு சதுர்விதா இல்லையா? எஸ், 4 விதமான. அந்த 4 விதமான பிரசாதங்கள் எது? சிலது வந்து நம்ம வந்து நல்லா மென்னு சாப்பிடுறது இல்லையா, சிவிங் அண்ட் ஈட்டிங். சிலது வந்து உறிஞ்சுறது, சிலது எல்லாமே நக்கி சாப்பிடுறது இல்லையா, சிலது வந்து குடிக்கிறது. சோ அந்த மாதிரி 4 விதமான அதாவது உணவு வகைகள். ஜூசியா இருக்கிறது சிலது, சிலது வந்து கட்டியா இருக்கக்கூடியது, சிலது வந்து ஒரு மாதிரி பேஸ்ட் மாதிரி இருக்கிறது இல்லையா? சோ இப்படி வந்து இப்படிப்பட்ட சிலது நீர் மாதிரி இருக்கிறது. சோ இந்த மாதிரி இந்த 4 விதமான உணவு வகைகளை வந்து நாம பகவானுக்கு வந்து சதுர்விதாசி அந்த பகவத் பிரசாத் நம்ம வந்து படைக்கிறோம். 4 விதம்னு மட்டும் இல்ல, நானாவிதம். அது ஆக்சுவலி இல்ல நானாவிதம்னா எல்லா விதத்திலயும் அப்படின்னா அது வெரைட்டிஸ் மாதாஜி, தட் இஸ் வெரைட்டிஸ். நானாவிதம் நீங்க வந்து எத்தனை வெரைட்டி வேணாலும் நீங்க பகவானுக்கு செய்யலாம். ஆனா இந்த மாதிரியான இந்த அதாவது விதத்துலதான் நம்ம வந்து சமையல் பண்ண முடியும் இல்லையா? அரிசி சாதம் வைக்கிறோம், கட்டியா இருக்கு. சப்பாத்தி பண்றோம், கட்டியா தான் இருக்கும் இல்லையா? அதெல்லாம் கெட்டி. இப்ப வந்து கூட்டு பண்றோம், அது வந்து ஜூசியா இருக்கும். இல்லைன்னா நம்ம வந்து ஒரு ஃப்ரூட் சாலட் பண்றோம், அது வந்து ஜூசியா இருக்கும். இப்படி சோ இதுல வந்து ஜூசி என்ற இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இந்த கேட்டகரிஸ். அதனால இந்த 4 விதம் என்பது அதுதான் ஜெனரல் கேட்டகரி. ஆனா அதுல நம்ம எத்தனை வெரைட்டி வேணாலும் நம்ம செய்வோம். ஆனா பொதுவா இந்த 4 வெரைட்டி கீழே தான் வரும். இப்ப பால் இருக்கு, அது லிக்விடா தான் இருக்கும் இல்லையா? நெக்ஸ்ட் அதை வந்து நம்ம உறிஞ்சி தான் குடிப்போம். அதே மாதிரி வந்து நீர் வந்து நம்ம அப்படியே குடிப்போம், உறிஞ்சி எல்லாம் கொடுக்க வேண்டியதில்லை இல்லையா? அந்த மாதிரி 4 விதமான ஒரு நிலைகள். சோ இப்படி 4 விதமான உணவு வகைகளை நாம வந்து உண்கின்றோம். சோ எல்லா உயிர்வாழிகளுடைய உடலிலுமே ஜீரண நெருப்பாக இருக்கும் நான் இல்லையா, இந்த ஃபயர் அக்னி சொரூபத்துல இருக்கேன். 13வது அத்தியாயத்துல இதுதான் நம்ம பார்த்தோம் இல்லையா? சோ உடலில் வந்து அதாவது சுவாசத்திலுமே வந்து பகவான், அதுல வரக்கூடிய வெப்பத்திலுமே அக்னி சொரூபம் இல்லையா? மேலும் வயிற்றில் வந்து ஜீரணமாகக்கூடிய அந்த அக்னியினுடைய சொரூபமும் பகவான் தான் இல்லையா?
உட்சுவாச காற்றுடன் நம்ம உள்மூச்சு அதாவது எடுக்கிறோம் இல்லையா, வெளிசுவாச காற்றுடனும் இணைந்து நம்ம உணவு வந்து சாப்பிடும் பொழுது சுவாசிக்கின்றோம். அது உள்ளேயும் காற்று உள்ளேயும் செல்கின்றது, வெளியும் வருகின்றது. அதனோட இணைந்துதான் வந்து இந்த 4 விதமான உணவை வந்து செரிக்க செய்கின்றேன்னு சொல்லிட்டார். நாம உட்கொள்ளக்கூடிய அந்த கட்டி பதார்த்தம், ஜூசி பதார்த்தம், நீரா இருக்கக்கூடிய பதார்த்தம் இல்லையா, இப்படி 4 விதமான இந்த நிலைகள் வந்து இருக்கக்கூடிய உணவை வந்து பகவான் தான் வந்து அதாவது செரிக்க செய்கின்றார். மேலும் 15th ஸ்லோகம் ரொம்ப முக்கியமான ஸ்லோகம் இது. எஸ். सर्वस्य शाहं कृति सन्निविष्टो मत्तः स्मृति ज्ञानम् अबोहनं च वेदैश्च सर्वैरहम् एव वेद्यो वेदान्तकृत् वेदवित् एव शाहम्. வேதம் சர்வைஷ்ய சாகம் ஹிருதி சன்னிவிஷ்டோ மத் ஸ்மிருதிர் ஞானம் அபோகனம் ச வேதைஷ்ய சர்வைர் அகம் ஏவ வேத்யோ. ரொம்ப முக்கியமான வார்த்தை இது இல்லையா. வேதங்கள் சர்வைஷர், வேதைஷர் சர்வைஷர், அகம் ஏவ வேத்யோ, வேதங்களால் அறியப்பட வேண்டியவன் நான் என்பது நம்ம கண்டிப்பா. வேதாந்த கிருத் வேதவித் ஏவ சாகம், அந்த வேதாந்தத்தை தொகுத்தவனும் வேதங்களை அறிபவனும் நான். இந்த வார்த்தைகள் வந்து நம்ம ஆழமா புரிந்து கொள்ள வேண்டும் இல்லையா. அப்படின்னா வேதங்கள் எல்லாம் பகவானால் தான் படைக்கப்பட்டது. சோ வேதத்தினுடைய நாயகனும் அவர்தான் அப்படிங்கறத வந்து நாம இந்த இடத்துல புரிந்து கொள்ள. நான் எல்லோருடைய ஹிருதயத்திலுமே வீற்றியுள்ளேன் இல்லையா. பகவான் இல்லாமல் நாம இயங்கவே முடியாது. இந்த ஜீவாத்மா தனித்து இயங்காது. இது டிபெண்டன்ட். எப்படி ஞானேந்திரியம் கர்மேந்திரியங்கள் வந்து ஞானேந்திரியத்தின் மீது அதாவது சார்ந்திருக்கின்றதோ, அதே மாதிரிதான் இந்த ஜீவாத்மா பரமாத்மாவை சார்ந்திருக்கின்றது. தான் வந்து இயங்கிக் கொண்டிருக்கணும்னா எல்லாம் வல்ல இறைவன் தான் நம்மளை இயக்குகின்றார். என்னிடமிருந்தே ஞாபக சக்தியும் இல்லையா, மத் ஸ்மிருதிர் ஞானம் அபோகனம், அதாவது ஞாபக சக்தியும் வந்து அறிவும் மறதியும் உண்டாகின்றன இல்லையா. ஞானம் ஸ்மிருதிர் அபோகனம், அதாவது நமக்கு வந்து ஞாபக சக்தியும் வந்து பகவானால தான் கிடைக்க பெறுகின்றது. அதாவது மேலும் வந்து ஞானமும் நம்ம பகவான் தான் பெறுகின்றோம். மேலும் வந்து மறதியும் நமக்கு அவரால தான் வந்து கிடைக்க பெறுகின்றது. அப்போ அதாவது நம்ம எதுவுமே அதாவது இண்டிபெண்டா செய்யவே முடியாது இந்த இடத்துல. அதை நம்ம நன்னா புரிஞ்சுக்கணும். எல்லா வேதங்களாலும் அறியப்பட வேண்டியவனும் நானே இல்லையா. அதாவது நம்ம ஒரு வேதங்களை நாம கற்கின்றோம் என்றால் அதனுடைய இலக்கு, அதனுடைய உள் அர்த்தம், நோக்கம் அனைத்துமே பகவானை பற்றியதுதான் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையில் வேதாந்தத்தை தொகுத்தவனும் இல்லையா, வேத அந்தத்தை தொகுத்தவனும், அதாவது வேதங்களை அறிபவனும் நானேன்னு சொல்லிட்டார். சோ வேதங்களால் அறியப்பட வேண்டியவரும் அவர்தான், மேலும் வேதங்களை அறிந்தவரும் அவர்தான், வேதாந்தத்தை தொகுத்தவரும் அவர்தான். சோ அதனால அனைத்தும் அவர்தான் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். இது ஆல்ரெடி நம்ம பார்த்தாச்சு இல்லையா. சோ பிரகாசம் என்பது எங்கிருந்து வருகின்றது? சூரிய சந்திரனாலோ நெருப்பினாலோ வருவது கிடையாது. அது இயற்கையாகவே வந்து அதாவது அந்த உலகம் வந்து ஒளி ஊட்டப்பட்டிருக்கின்றது என்பதை நாம படிச்சாச்சு. அவர்தான் வந்து இந்த பிரபஞ்சத்தையே வந்து ரட்சிக்கின்றார். ஹி ஹோல்ஸ், அவர் எல்லாவற்றையுமே தாங்கி கொண்டிருக்கின்றார். தாவரங்களுக்கு வாழ்வு ரசத்தை சந்திரன் மூலியமாக வழங்குகின்றார். மேலும் வந்து அது எல்லாமே அவரிடமிருந்து தான் தோன்றுகின்ற பிரகாசம் எனப்படுவது சூரியன், சந்திரன், நெருப்பு, இதனுடைய பிரகாசம் எல்லாம் அவரிலிருந்து தான் தோன்றுகின்றது என்பதை நம்ம பார்த்தோம். அதாவது முழுங்கிறது 4 விதமான அதாவது உணவு வகைகள் இல்லையா. சிலது நக்கி சாப்பிடுவோம், சிலது வந்து நம்ம கடிச்சு சாப்பிடுவோம், சிலது வந்து உறிஞ்சி சாப்பிடுவோம், சிலது வந்து முழுங்கிடுவோம். இந்த 4 விதமான உணவு வகைகள். சோ அது எல்லாமே வந்து அவர் வந்து அக்னி சொரூபத்துல இருந்து கொண்டு அதை வந்து உட்சுவாசம் வெளிசுவாசத்தின் மூலியமாக அந்த ஜீரணத்தை வந்து நம்ம அதாவது டைஜஷன் அந்த செயலை வந்து அக்னி ரூபத்திலிருந்து பகவான் தான் நமக்கு செயல்படுத்துகின்றார். அதனால எந்த இடத்துலயுமே அவர் இல்லாம நம்ம அப்ப தானாவே நம்மளால வந்து ஜீரணம் செய்து கொள்ள முடியுமா? கண்டிப்பா முடியாது. இந்த உடல்ல ஓர் உறுப்பு வந்து சரியாக செயல்படவில்லை என்றாலே நம்ம வந்து படுத்துருவோம் நம்ம இல்லையா. அதனால இந்த உடல் என்பது நம்மளால இயக்கப்படுவது கிடையாது. நான் தான் நடந்து கொண்டிருக்கின்றேன், நான் தான் பேசிக் கொண்டிருக்கின்றேன், இது எல்லாமே நம்ம நினைக்கலாம். ஆனா உண்மையிலே உள்ளுக்குள்ள இருந்து பேச வைக்கிறவர் அவர் தான், நம்மள ஒரு செயலில் வந்து ஈடுபடுத்துபவரும் அவர் தான். அதனால நம்ம தனித்து இயங்குகின்றோம் என்று நாம் என்றைக்குமே we are not at all independent. நம்ம எல்லாருமே டிபெண்டன்ட் தான். ஏன்னா
கட்டுண்ட நிலையில் இருக்கக்கூடியவர்கள் நாம இல்லையா, அவரிலிருந்து தோன்றிய பின்ன பகுதிகள் நாம் என்பதை நாம முதலில் உணர வேண்டும். ஸோ ஃபார் ரிமெம்பரன்ஸ், நாலேஜ் அண்ட் ஃபர்கெட்ஃபுல்னஸ் எல்லாமே, அதாவது ஞாபக சக்தி, மறதி மற்றும் ஞானம், இவை அனைத்துமே பகவானிலிருந்து தான் வந்து தோன்றுகின்றது. வேதாந்த கிருத் வேதவித் ஏவ சாகம், அதாவது இங்க வியாசதேவர் வந்து அவருடைய இன்கார்னேஷன் தான் இல்லையா. வேதாந்த கிருத் வேதவித் ஏவ சாகம், முதலில் பகவானிலிருந்து தான் அந்த வேதங்கள் தோன்றியது. பிரம்மருக்கு எடுக்குடைக்கப்பட்டது. பிரம்மரிலிருந்து யாருக்கு வந்தது? நாரதர். நாரதரிலிருந்து யாருக்கு வந்தது? அதாவது வியாசதேவருக்கு. இவை எல்லாமே அந்த வழி வழியாக வந்ததுதான். வேதைஸ்வர் சர்வர் அகம் ஏவ வேத்யோ இல்லையா, அதாவது அனைத்து வேதங்களாலேயே அறியப்பட வேண்டியவர் யார் என்றால் எல்லாம் வல்ல இறைவன் அவர்தான் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ அடுத்த செஷன் வந்து 3 ஸ்லோகா பகவத்கீதா, 3 ஸ்லோகம், 3 ஸ்லோகம், அதாவது சதுர் ஸ்லோகம் பார்த்த மாதிரி இங்க 3 ஸ்லோகத்தை பார்க்க போறோம். ஸோ வேதங்கள், வேதாந்த கைன், அதாவது வேதாந்தின் அடிப்படையில் வந்து வாழக்கூடிய உயிர் வாழிகளை பற்றி நாம தெரிந்து கொள்ள போகிறோம். எஸ், வாசிங்க மாதாஜி. 2 ஸ்லோகத்தையுமே வாசிச்சிருக்கு. 16, 17. எஸ். त्वाम् इमौ पुरुषौ लोके शरशाशर एव च शरः सर्वाणि भूतानि कूटस्थोऽक्षर उच्यते. उत्तमः पुरुषस्त्वन्यः परमात्मेत्युदाहृतः यो लोकोत्रयम् आविश्य பிபர்த்யவ்ய ஈஸ்வரஹ. அதாவது அச்சுதா அப்படிங்கிற நாமம் உண்டு பகவானுக்கு. அச்சுதா அப்படின்னாலே தவறி விழாதவர் என்று பொருள். அதாவது அவர் இந்த பிரபஞ்சத்திற்கும் இந்த ஏற்கனவே 3 குணங்களுக்கும் பகவானுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அப்படின்னா இந்த 3 குணங்களுக்கு ஆட்கொள்ளப்படுபவர் கிடையாது. இஸ் அபவ் ஆல் தி 3 மோட்ஸ் இல்லையா. சோ யார் ஒருவர் இந்த இயற்கையுடைய 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு தன்னுடைய செயல்களை வந்து பக்குவமாக செய்கிறார்களோ அவர்கள் வந்து தவறி விழாதவர்களாக, முமுட்சுக்களாக இல்லையா, அதாவது அவர்கள் வந்து விடுதலை அடையக்கூடிய நிலையில் அவர்கள் இருப்பார்கள். அவர்கள் இந்த பிரபஞ்சத்தை விட்டு சென்ற பிறகு மீண்டும் வந்து இந்த பிரபஞ்சத்திற்கு வருவது கிடையாது. சோ தவறக்கூடியவர்கள் எல்லாமே கட்டுண்ட நிலையில் இருப்பவர்கள் தான். சோ தவறக்கூடியவர்கள், தவறாதவர்கள் 2 விதமான ஜீவன்கள் வந்து உள்ளனர் இல்லையா. துவாமிமௌ புருஷௌ லோகே சரக் சாக்ஷர ஏவச்ச ஷர சர்வாணி பூதானி கூடஸ்தோ அக்ஷர உச்சதே. அதாவது ஜட உலகில் உள்ள ஜீவன்கள் தவறக்கூடியவர்கள். இந்த பௌதீகத்துல இருக்கக்கூடிய எல்லாமே தவறுபவர்கள் தான். ஆன்மீக உலகத்தில் இருப்பவர்கள் என்றைக்குமே தவறாதவர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். ஆனால் இந்த இருவருக்கும் அப்பாற்பட்டு இருக்கக்கூடியவர் யார்? இந்த 2 பேரையுமே வந்து ஆளக்கூடியவர் யார்? எல்லாம் வல்ல இறைவன் இல்லையா. சோ அப்பாற்பட்ட உத்தம புருஷரான பரமாத்மா இருக்கின்றார். அழிவற்ற இறைவனான அவர் இல்லையா, இந்த 3 உலகங்களுக்குள் நுழைந்து அவற்றை காக்கின்றார். பகவான் எல்லா இடங்களிலுமே இருக்கின்றார் இல்லையா. அனைத்து இடங்களிலுமே அவர் உட்புகுந்திருக்கின்றார், செயலாற்றி கொண்டிருக்கின்றார். அவர் இல்லாத இடம் எதுவுமே கிடையாது. எல்லா ஜீவன்களிலுமே அவர் ஹிருதயங்களில் வந்து இருக்கின்றார். சோ நாம் எல்லாருமே கட்டுண்ட நிலையில் இருக்கிற வரைக்குமே தவறி விழக்கூடியவர்கள் தான். எப்பொழுது நாம வந்து இந்த குணங்களுக்கு அப்பாற்பட்டு இல்லையா சுத்த சத்துவ நிலையை வந்து அடைகின்றோமோ அப்ப வந்து நாம விடுதலைக்கான மார்க்கத்தில் இருக்கின்றோம். அப்ப நாம தவறி விழ மாட்டோம். அவ்வாறு அந்த விடுதலைக்கான மார்க்கத்திலிருந்து இந்த பிரபஞ்சத்தை விட்டு நாம் சென்றோம் என்றால் ஆன்மீக உலகத்தை நாம அடைகின்றோம். அங்கே செல்வதால் நாம எங்கே செல்வதால் நாம மீண்டும் இங்கே திரும்பி வரமாட்டோமோ அந்த இடத்தை நாடி நாம வந்து செல்கின்றோம். எஸ், 18th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யஸ்மாச்சரம் அதீதோஹம் அஷராதபிஷோத்தமஹ அதோஸ்மி லோகே வேதே ச பிரதீதஹ புருஷோத்தமஹ. எஸ், தவறக்கூடியவர்கள், தவறாதவர்கள் இல்லையா ஆகிய இருவருக்கும் அப்பாற்பட்ட அவரே இப்ப வந்து பகவானே எடுத்துரைக்கின்றார். நான் திவ்யமானவனாக இருப்பினும் இல்லையா, இஸ் எ டிவைன் இல்லையா, பகவான் வந்து தெய்வீக அம்சத்தை கொண்டவர். உத்தமமானவராக இருப்பினும் இல்லையா, உத்தம புருஷர்களிலே உத்தமமானவர்.
உலகங்களிலும் எல்லா உலகங்களிலும் சரி இல்லையா, தேவர்களாலும் மனிதர்களாலும் வந்து மேலும் வேத சாஸ்திரங்களில் கூட வந்து நான் அந்த புருஷோத்தமனாக கொண்டாடப்படுகின்றேன் அப்படின்னு சொல்லிட்டார் பகவான் இல்லையா. புருஷர்களிலே உத்தமமானவராக கொண்டாடப்படுகின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு ஸ்லோகத்தின் மூலமாக பகவான் தன்னுடைய நிலையை பற்றி எடுத்துரைக்கின்றார். சோ சதுர் ஸ்லோகி, அதாவது மாதிரி இங்க திரைஸ்லோகி 3 ஸ்லோகங்கள். 16வது ஸ்லோகம் 2 விதமான உயிர்வாழிகள், அதாவது ஃபாலன் சோல்ஸ், அன்ஃபாலன் சோல்ஸ் இல்லையா. தவறி விழக்கூடியவர்கள், தவறி விழாதவர்கள் என்பது ஃபாலபிள் அண்ட் இன்ஃபாலபிள். ஸோ இன்ஃபாலபிள் எல்லாம் யாரு, அதாவது விடுதலை அடைந்த ஆத்மாக்கள். ஃபாலபிள் எல்லாருமே கட்டுண்ட ஆத்மாக்கள். இந்த இரு வகையை பற்றி இந்த சொல்லப்படுகின்றது. சோ தவறி விழாதவர்கள் வந்து மேலுலகங்களில் இருப்பவர்கள், தவறி விழக்கூடியவர்கள் இந்த பூலோகத்தில் இருப்பவர்கள் இல்லையா. அப்படின்னா இந்த 14 லோகங்கள்ல இருக்கா, அதாவது பௌதீக இயற்கையில் இருப்பவர்கள். மேலும் ஆத்மா இந்த இருவருக்குமே வந்து அவர்தான் வந்து பரம கட்டுப்பாட்டாளர் இல்லையா. இஸ் த கிரேட்டஸ்ட் பர்சனாலிட்டி, உயர்வான ஒரு மனிதர். மனிதர் என்ன, அதாவது உயர்வான ஜீவன் அப்படின்னு சொல்ல நம்ம. He enters the 3 worlds இல்லையா, அதாவது அந்த நபர் வந்து 3 உலகங்களையுமே வந்து உட்புகுகின்றார். and then maintains them இல்லையா, எல்லாரையுமே வந்து ரட்சிக்கவும் செய்கின்றார். கிருஷ்ணா, I am that supreme soul celebrated in both the worlds இல்லையா, அதாவது ஆன்மீக உலகத்திலும் சரி இந்த பௌதிக உலகத்திலும் சரி நான் தான் வந்து உயர்ந்த, அதாவது கட்டுப்பாட்டாளர் அப்படின்றது வந்து இந்த பதத்துல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படின்னு வேதங்களாலும் கூட வந்து எடுத்துரைக்கப்படுகின்றன. அந்த வேதங்களால் வந்து பகவான் வந்து அதாவது புருஷோத்தமராக வந்து கொண்டாடப்படவும் செய்கின்றார். சோ இது வந்து இந்த பார்க்கடல், ஒவ்வொரு அண்டத்திற்குள்ளேயுமே பார்க்கடல் இருக்கிறது. சோ இது வந்து பூதாயி வந்து முறையிடும் பொழுது யாரிடத்தில் வந்து பிரம்மதேவரிடத்திலிருந்து முறையிடுகின்றார். பிரம்மதேவர் சிவபெருமான் எல்லாருமே வந்து பார்க்கடலை அடைந்து பகவானிடத்தில் வந்து பிரார்த்தனை செய்து கொள்வது, அதாவது அவருடைய அவதாரம் வந்து எடுக்கணும்னு சொல்றது அதற்காக. சோ இதுவும் அதேதான், பிரம்மர் இடத்துல வந்து முறையிடுதல். மேலும் இது சிவபெருமான் மற்றும் பார்வதி தாயார். சோ இவங்க எல்லாருமே சேர்ந்துதான் பகவானிடத்தில் வந்து பிரார்த்திக்கின்றனர். அதனால்தான் அப்புறமா அதாவது துவாபர யுகத்துல கடைசியில வந்து பகவான் ஸ்வயம் இறங்கி வந்ததாக சொல்லப்படுகின்றது. நாம பாகவதத்திலையும் படிக்கின்றோம், பகவத்கீதையிலையும் அதுதான் வருகின்றது. எஸ் வாசிங்க மாதாஜி. யோ மாம் ஏவம் அசம்மூடோ ஜனாதி புருஷோத்தமம் சசர்வவித் பஜதி மாம் சர்வபாவேன பாரத. எஸ், எவன் ஒருவன் என்னை பரமபுருஷ பகவானாக ஐயமின்றி அறிகின்றானோ, அறியணும், சும்மா கேட்டுக்கிறதுனால மட்டும் கிடையாது, அத புரியறதுக்கு பக்தியில வந்து நாம வந்து முன்னேற்ற பாதையில போகணும். ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம் இல்லையா, இந்த 3 செயல்களை நாம பக்குவமா செய்ய வேண்டும். அவன் எல்லாவற்றையும் அறிந்தவன் ஆகின்றான், அனைத்தையுமே அறியக்கூடிய பக்குவத்தை அந்த உயிர்வாழி பெறுகின்றான். அதாவது உள்ளதை உள்ளபடி உணர்ந்து கொள்ளக்கூடிய பக்குவம், ஒரு குரு ஆச்சாரியா எனக்கூடிய அந்த நிலைக்கு வருகின்றான். எனவே அதாவது அவன் எனது பக்தி தொண்டில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொள்கின்றான். ஆனா இப்படிப்பட்ட மனது உடையவர்களால் தான் வந்து தூய பக்தி சேவையில வந்து ஈடுபட முடியும். சோ நாம் எல்லாரும் கூட பக்தி செயல் புரிகின்றோம், ஆனால் இன்னும் நாம வந்து பக்குவமான நிலையை அடையவில்லை. அதற்கான முயற்சியை நாம கண்டிப்பாக மேற்கொள்ள வேண்டும். எஸ், லாஸ்ட் ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. இதி குஹ்யதமம் சாஸ்திரம் இதம் உக்தம் மயானஹ ஏதத் பூத்வா புத்திமான் ஸ்யாத் கிருத்யச்ச பாரத. சோ இப்போ வேத சாஸ்திரங்களிலே மிக மிக ரகசியமான இதி குஹ்யதமம், அதாவது குய்யா, குய்யதரம் மற்றும் குய்யதமம். குய்யா என்றால் கான்பிடென்ஷியல் நாலேஜ் இல்லையா, நான் ஆத்மா உடல் அல்ல என்று எடுத்துரைக்கிறது தான் குய்யம். அடுத்து நாம் எல்லாம் பகவானுடைய பின்ன பகுதிகள் என்று எடுத்துரைக்கிறது வந்து, அதாவது 7வது அத்தியாயத்திலையும் சரி 8வது அத்தியாயத்திலும் நம்ம இதைதான் படிக்கிறோம் இல்லையா, அது வந்து குய்யதரம் என்று. 3வது வந்து குய்யதமம், 9வது மற்றும் 12வது சாப்டர்ஸ்ல எல்லாம் நம்ம இதுதான் படிச்சிருக்கோம். அவருக்கு எவ்வாறு திருத்தொண்டு, ஹவு டு சர்வ் ஹிம் இல்லையா, எவ்வாறு திருத்தொண்டு புரிவது, அதுதான் வந்து குய்யதமம். இது குய்யதமம் சாஸ்திரம் இதம் உக்தம் மயானக ஏதத் புத்வா புத்திமான் ஷயாத் இல்லையா, அதாவது
வேத சாஸ்திரங்களிலே மிக மிக ரகசியமான பகுதியாகவே இதுவே வந்து தற்போது என்னால் வெளிப்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டார் யாரு? பகவான். இதனை புரிந்து கொள்பவன் அறிஞனாவான், அவனது முயற்சிகள் பக்குவத்தை அடையும். சோ இந்த உண்மையை யார் உணர்கின்றார்களோ அவன் வந்து அறிஞனாகின்றான். மேலும் அவனுடைய முயற்சிகள் அனைத்துமே பக்குவமான முறையில் வந்து செயல்படுத்துவதாக அமையும். So, knowledge is explained in this chapter, essence of Vedanta and the most confidential. அதாவது ஞானத்தை பற்றி இல்லையா, பகவான் அந்த விஞ்ஞானத்தை பற்றியும் நமக்கும் அவருக்கு இருக்கக்கூடிய சம்பந்தத்தை பற்றியும் இல்லையா இதை பார்க்கிறோம். நம்ம வந்து யார் ஒருவர் ஞானத்தை வந்து அபிவிருத்தி செய்து கொள்கின்றார்களோ அவர்கள் வந்து மிக மிக ரகசியமான அந்த ஞானத்தை வந்து அவர்கள் வந்து அடைய பெறுகிறார்கள். பக்தியில தான் நம்மளால இதை அடைய முடியும். வாட் இஸ் த ரிசல்ட் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங்? அவரை புரிந்து கொள்வதால் அதனால அவுட்கம் என்ன இல்லையா, பலன் என்ன? ஒன் வில் பிகம் வைஸ். ஒருத்தர் வந்து பக்குவமான நிலையை அடைகின்றார்கள். அவருடைய முயற்சிகள் எல்லாமே பக்குவமுடையதாக ஆகும். மேலும் வாட் இஸ் த குவாலிஃபிகேஷன் டு அண்டர்ஸ்டாண்ட் த புருஷோத்தம யோகா? அதாவது சின்லெஸ்னஸ். அதுக்கு ஒரு டிகிரி எல்லாம் கிடையாது. பாவமற்ற நிலையில் இருந்தால் மட்டும்தான் நாம வந்து அவருடைய உன்னதமான நிலையை உணர முடியும். அப்ப பாவமற்ற நிலைன்னா பாவச் செயலை செய்யாம இருக்கிறதுக்கான பக்குவத்தை நாம வந்து வளர்த்து கொள்ள வேண்டும் இல்லையா? சோ இது டிஸ்கிரிமினேஷன் பண்ணணும். நாம் ஆற்றக்கூடிய காரியங்கள் வந்து யாருக்காவது பாதகம் வருதா அப்படிங்கறத வந்து முதலில் நம்ம பார்க்கணும் இல்லையா? தான் ஆற்றக்கூடிய கர்மம் வந்து மிக மிக முக்கியமானது. சோ அந்த கர்ம பலன் வந்து அடுத்தவர்களுக்கு வந்து துன்பத்தை விளைவித்தால் அது நமக்கு பாவமாக வந்து சேரும். அதனால்தான் நம்ம எந்த செயலையுமே வந்து அடுத்தவங்களுக்கு சங்கடத்தை உண்டு பண்ணாத அளவுக்கு நம்முடைய செயல்களை அமைத்துக் கொள்ள வேண்டும். எப்பொழுது ஒருவர் வந்து ஆற்றக்கூடிய காரியம் வந்து அடுத்தவர்களுக்கு சங்கடத்தை உண்டு பண்ணுகின்றதோ அது வந்து அவர்களுக்கு நன்மையாக அமைவது கிடையாது. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. இதோட இந்த 15வது அத்தியாயம் நிறைவு பெற்றது. ஸோ நம்ம அடுத்த வாரம் வந்து 16வது அத்தியாயத்தை பார்க்கலாம். ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா இதுல? Any doubts? இன்னும் ஒருத்தர் சொல்லுங்க மேடம். உய்யம் நான் ஆத்மா உடல் அல்ல. உய்யம் என்பது ரகசியம், ஒன்லி கான்ஃபிடென்ஷியல். ஓகே, அது நான் உடல் அல்ல ஆத்மா என்று உணர்றது, ஆத்மாவுடைய இயல்புகளை பற்றி புரிந்துக்கிறது. செகண்ட் சாப்டர். ஓகே, அடுத்து வந்து 7வது அத்தியாயம் உய்யதரம் என்பது நாம் எல்லாம் பகவானிலிருந்து தோன்றிய பின்ன பகுதிகள் அப்படின்றது இல்லையா? சோ அது வந்து தட் இஸ் பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் ஹிம் இல்லையா, the supreme அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சுக்கிறது. குய்யதமம் என்பது ஹவு டு சர்வ் ஹிம், அதாவது பக்தி எவ்வாறு அவருக்கு செய்யறது இல்லையா? எவ்வாறு நம்ம அவருக்கு சேவை பண்ண முடியும்? பக்தி ஒண்ணுதான் நம்மளால அவருக்கு சேவை பண்ண முடியும் இல்லையா? சோ ஹவு டு சர்வ் ஹிம் அதுதான் வந்து குய்யதம். அதுதான் மிக மிக ரகசியமானது என்று. அது 9வது